ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல் லைஃப் ஸ்டைல் குக்கிங். அண்ட் டுடே நம்ம ஒரு சூப்பரான ரெசிபி தான் பண்ண போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா கோஃப்தா கறி தான் பண்ண போகிறோம். அதுவும் ரொம்பவே ஹெல்த்தியான சொரக்காய் யூஸ் பண்ணி சொரக்காய் கோஃப்தா கறி தான் பண்ண போகிறோம். இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, பூரி, நான் ரொட்டிக்கெல்லாம் ரொம்பவே சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் லைஃப் ஸ்டைல் குக்கிங்கை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற எல்லா வீடியோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனே வந்துடும். என் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொரக்காய் கோஃப்தா கறி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மீடியம் சைஸ் சொரக்காய் ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ இதை தோல்லாம் நல்லா பீல் பண்ணதுக்கப்புறமா நல்லா துருவி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. இப்போ இதில் நிறைய தண்ணி இருக்கும். இப்போ ஒரு மஸ்லின் கிளாத் யூஸ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியெல்லாம் நம்ம பிழிஞ்சு எடுத்துடலாம். சொரக்காய் ரொம்ப முத்தின சொரக்காயே எடுக்காதீங்க. அதில் விதை பெருசாக இருக்கும். ஸோ நீங்கள் விதையை எடுக்கிற மாதிரி இருக்கும். ஒருவேளை நீங்கள் பிஞ்சு சொரக்காயாக இருந்துச்சுன்னா விதையோடையே போட்டுக்கலாம். அது டேஸ்ட்டாக தான் இருக்கும். நல்லா தண்ணியே இல்லாதவங்க நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணியோடு போட்டால் நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கும்போது நிறைய எண்ணெய் குடிச்சிரும். ஸோ அதனால் நல்லா பிழிஞ்சு தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணிடலாம். இப்போ நல்லா நம்ம தண்ணியை பிழிஞ்சு எடுத்துட்டோம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலுக்கு இதை மாற்றிக்கலாம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சில இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் அதையும் பொடியாக நறுக்கிட்டு ஆட் பண்ணிட்டு, இது கூடயே பார்த்திங்கன்னா ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 3 பல் பூண்டு அதையும் பொடியாக நறுக்கிட்டு ஆட் பண்ணிவிட்டு, கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா நீங்கள் பச்சை மிளகாய் அவாய்ட் பண்ணிக்கலாம். இது கூடயே கொஞ்சமாக மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் சீரகத்தூள், கடைசியாக பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா இதை கலந்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், இப்போ கொஞ்சமாக கடலை மாவு ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு 1/4 கப் அளவு கடலை மாவு போட்டுட்டு நல்லா இதை கலந்து விட்டுருவோம். இது ஒரு பைண்டிங்காக யூஸ் பண்ணுறோம். உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டால் மட்டும் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அதிகமான தண்ணி ஆட் பண்ண வேண்டாம். நம்ம எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது நிறைய எண்ணெய் குடிச்சிரும். அதனால தான் பாருங்கள், இந்த மாதிரி நல்லா எல்லா சொரக்காயையும் நல்லா உருண்டை திரட்டி எடுத்துக்கலாம். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பொரிக்கிறதுக்கு எவ்வளோ எண்ணெய் வேணுமோ அவ்வளோ எண்ணெய் ஒரு கடாயில் சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா 1 பை 1 நம்ம உருண்டை திரட்டி வச்சுருக்க சொரக்காய் பால்ஸை இதில் ஆட் பண்ணிக்கலாம். போடும்போது கவனமாக போடுங்க, எண்ணெய் மேலே தெரிச்சிடாமல். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு 2 பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா உள்ளே வேகாமல் வெளியில் கரிஞ்சு போயிடும். அதனால் மீடியம் லோ ஃப்ளேமில் மாற்றி மாற்றி வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளோட சொரக்காய் பால்ஸ் பாருங்கள், நல்லாவே வெளியில் கிறிஸ்பாக வந்திருக்கு. இப்போ இதை எண்ணெயிலேருந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு தனியாக பிளேட்டில் வச்சுருவோம். அடுத்து பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணணும். அதுக்கு வதக்கிக்கலாம். ஒரு சின்ன பேனில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் இல்லைனா 2 ஸ்பூன் எண்ணெய், அது கூடயே பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா இன்னொரு பச்சை மிளகாய் எக்ஸ்ட்ரா கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 2 பல் பூண்டு இதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா இதை வதக்கி விடுங்க. வெங்காயம் ரொம்ப வதங்கணுன்ற அவசியம் இல்லை. ஓரளவுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக வதங்கினாலே போதும்.
பாருங்கள், இந்த மாதிரி வந்துட்டு வெங்காயம் வதங்கினாலே போதும். இப்போ இதை ஒரு மிக்ஸி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா வந்துட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம கோஃப்தா கறிக்கு வந்துட்டு ரெடி பண்ணிடலாம். ஒரு கடாயில் ஒரு 2 டீஸ்பூன் வந்து பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டர் இல்லைன்னா நெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே பார்த்திங்கன்னா ஆயில் 1 டீஸ்பூன் அதே ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா வந்துட்டு சூடாகணும். சூடானதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் வந்து சீரகம் நல்லா பொரியும் போதே பார்த்திங்கன்னா ஒரு பிரியாணி இலை, இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த வெங்காய பேஸ்ட், அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து நல்லா வந்து லோ ஃப்ளேமில் கலந்து விட்டுக்கோங்க. அப்போ இதோட பச்சை வாசனை எல்லாமே போயிடும். அடுத்து இது கூடயே பார்த்திங்கன்னா காஷ்மீரி மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இது காரம் கம்மியாக தான் இருக்கும். அடுத்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து மல்லித்தூள், கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன், சீரகத்தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுட்டு இது எல்லாத்தையுமே நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நான் இங்கே வந்து 4 தக்காளி வந்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்துட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்துட்டு குக் பண்ணிக்கோங்க. இதோட பச்சை வாசம் எல்லாமே நல்லா போயிடணும். அந்தளவுக்கு வந்துட்டு இதை நல்லா வந்து குக் பண்ணிக்கோங்க. தண்ணி எதுவும் இப்போதைக்கு ஆட் பண்ண வேண்டாம். இது கூட வந்து 1 டீஸ்பூன் வந்து சால்ட்டு போட்டுக்கோங்க. இந்த கிரேவிக்கு தேவையான அளவு சால்ட் போட்டுட்டு இதையும் நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இப்போ இது ஒரு 5 நிமிஷத்துக்கு வந்து லோ ஃப்ளேம்லேயே நல்லா வந்து குக் ஆகட்டும். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இது கூட இப்போ வந்து 1 கப் அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதிகமான தண்ணி வந்து வேண்டாம், 1 கப் அளவு போதும். ஆட் பண்ணிவிட்டு இது ஒரு 10 நிமிஷத்துக்கு வந்துட்டு நல்லா வந்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. இப்போ 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா வந்துட்டு எல்லாமே நல்லா பச்சை வாடையெல்லாம் போயிட்டு கிரேவி வந்து நல்லா திக்காக இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா நான் இங்கே வந்து கசூரி மேத்தி எடுத்து வச்சுருக்கேன். அதாவது வந்து காஞ்ச வெந்தயக்கீரை இலை, அது வந்து நல்லா கையிலேயே க்ரஷ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட இல்லைன்னா வந்துட்டு கொத்தமல்லி இலை நீங்கள் தூவிக்கலாம். அண்ட் கடைசியாக பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சொரக்காய் பால்ஸை 1 by 1 வந்து ஆட் பண்ணிக்கோங்க, உடஞ்சிராமல். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து இதை மெதுவாக வந்து கிளறி விடுங்க. கிளறி விட்டதுக்கப்புறமா வந்துட்டு உப்பு காரெல்லாம் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு பத்தலைன்னா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் இது ஒரு 5 நிமிஷத்துக்கு வந்து லோ ஃப்ளேம்லேயே வந்து நல்லா வந்து குக் ஆகணும். நம்ம ஆட் பண்ண சொரக்காய் பால்ஸ் கிரேவி எல்லாம் ஒன்றோட ஒன்று கலந்து நல்லா வெந்து வரணும். இப்போ 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், ஃபைனலாக நம்மளோட சொரக்காய் பால்ஸ் வந்து நல்லாவே கிரேவியோட ஒன்றோட ஒன்று நல்லா வெந்து வந்திருக்கு. நம்மளோட சொரக்காய் கோஃப்தா கறி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சூடான சப்பாத்தி, நான், ரொட்டி இதுக்கெல்லாம் வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி உங்களோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்மளோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப தேங்க்ஸ். இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வேறு ஒரு ரெசிபியில் பார்க்கலாம். பை பாய்.